Hi, Seznik. Hi, I'm Roy and இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் டாக்கிங் யூடியூப் வீடியோ. ஓகே, நெவர் மைண்ட். ஸோ எனக்கு வந்து மெமரி ஜர்னலிங் பண்ணணுன்னு ரொம்ப ஆசை. ஒரு நோட்டில் நம்மளோட ஃபோட்டோஸ் அண்ட் ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் ஒட்டி வாட் எவர் வி வாண்ட் வி ரைட். இட்ஸ் லைக் அ ஃபோட்டோ புக், பட் ஒரு மேனுவல் வெர்ஷன் ஸ்க்ராப் புக்கிங் மாதிரி தான் அது. ஸோ அப்போது அது பண்ணணுன்னு பார்க்கும்போது ஐ வாஸ் செக்கிங் சம் ஃபோட்டோ பிரிண்டர்ஸ் ஆன்லைன் அண்ட் எவ்ரி திங் சீம் டு பி டூ காஸ்ட்லி, த கலர்டு ஒன்ஸ். ஸோ ரேண்டமாக இன்ஸ்டாகிராம் ஸ்க்ரோல் பண்ணிருக்கும் போது ஐ காட் டு ஃபைண்ட் திஸ் பிளாக் அண்ட் ஒயிட் thermal photo printer. I forgot where I kept it. Give me a second. ஓகே, இதுதான் அது. ஸோ க்யூட். ஓகே, இதோட காஸ்ட் வந்து இட் வாஸ் அரவுண்ட் 3000 அண்ட் இதுலேயே உங்களுக்கு ஒரு 5 பேப்பர் ரோல்ஸ் வந்து ரீஃபில்ஸ் வந்துடும். ஸோ அண்ட் உங்களுக்கு வந்து இது காலி ஆகிடுச்சுனாலும் இந்த ரீஃபில்ஸ் மட்டுமே உங்களுக்கு அமேசானில் இருக்குது. இட்ஸ் ஜஸ்ட் 200 or 250, அவ்வளோதான் ஒரு பேப்பர் ஒரு 4 or 5 பேப்பர் ரோல்ஸ். ஓகே, இதில் எனக்கு பிடிச்சது என்னென்னா நம்ம இன்ஸ்டண்ட்டாகவும் ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அண்ட் நம்ம ஃபோனில் என்ன ஃபோட்டோ இருந்தாலும் அதை நம்ம அப்படியே ஃபோட்டோவாக எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து உங்கள் பழைய ஃபோட்டோஸ் எல்லாமே கூட நீங்கள் அதை ஃபோட்டோவாக எடுத்துக்கலாம். அண்ட் இதில் வந்து இதை பார்த்துட்டு இருக்கும்போது நான் கண்டுபிடிச்சேன், இதில் நிறைய வீடியோ கேம்ஸும் இருக்குது. இல்லை நம்ம வீடியோவும் எடுத்துக்கலாம். ஒரு மெமரி கார்டு போட்டிருந்தோம் அப்படின்னா இல்லை நம்ம ஒரு வீடியோவுமே எடுத்துக்கலாம். பட் எனக்கு அது தேவைப்படல, ஸோ நான் அதை யூஸ் பண்ணல. பட் இதில் கேம்ஸில் இருக்க பழைய ஸ்னேக் கேம் அண்ட் இந்த பசில் ஃபாலிங் கேம் அந்த மாதிரிலாம் நிறையா இருக்குது. ஸோ இட்ஸ் ஆக்சுவலி பேசிக்லி டிசைன்ட் ஃபார் கிட்ஸ் தான் நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு ஒரு கிட்டுக்கு நீங்கள் கிஃப்ட்டாக அதை கொடுக்குறீங்கன்னா இட்ஸ் எ ரியலி குட் கிஃப்ட் தான். நான் இதை வந்து இன்ஸ்டாவில் போட்டிருந்தேன். ஸோ அப்போ நிறைய பேர் என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, இது வந்து ஃபேட் ஆகிடுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ நான் எடுத்த பிரிண்ட்ஸை காமிக்கிறேன். ஸோ இட்ஸ் மோர் தேன் 2-3 வீக்ஸ் எனக்கு அது ஃபேட் ஆகலை. பட் நான் ஆன்லைனில் பார்த்தது என்னென்னா, நீங்கள் வந்து அதுக்கு சன்லைட் எக்ஸ்போஷர் ஆர் ஹீட் எக்ஸ்போஷர் காமிச்சிங்கன்னா அது ஃபேட் ஆகும். பட் நான் வாங்கின பர்பஸ் வந்து இட்ஸ் ஃபார் ஜேர்னலிங். ஸோ அது ஒரு புக்குக்குள்ளே தான் இருக்க போகுது. ஸோ இட் டசன்ட் ஃபேட் இஃப் இட்ஸ் லைக் தட். ஸோ உங்கள் பர்பஸ்க்கு ஏற்ற மாதிரி அதை வாங்கிக்கோங்க. நான் வாங்கின பிரிண்டர் வந்து இன்ஸ்டண்ட்டாகவும் ஃபோட்டோ எடுக்கும் அண்ட் நம்ம ஃபோட்டோ என்ன கேமரா ஃபோனில் என்ன இருக்கோ அதுவும் நம்ம ஃபோட்டோ எடுத்துக்கலாம். பட் உங்களுக்கு வந்து இன்ஸ்டண்ட்டாக ஃபோட்டோ எடுக்க வேண்டாம், நான் வந்து ஜஸ்ட் எனக்கு அது ஒரு பிரிண்டர் மாதிரி தான் வேணும்னாலும் இந்த ப்ராண்டில் ஆக்சுவலி நிறையா ஒன்லி பிரிண்டர்ஸ் ஆப்ஷன்ஸ் நிறையா இருக்குது. அதையும் ஐ வில் ஜஸ்ட் லிங்க் இட் இன் த டிஸ்கிரிப்ஷன். ஸோ உங்களுக்கு எந்த குவாலிட்டியில் பிரிண்ட் வேணும் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அண்ட் ப்ரைஸஸும் அந்த குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி இட்ஸ் டிஃபரிங் ஃப்ரம் 1000 to 3000 வரைக்கும் தே ஹாவ் டிஃப்ரெண்ட் பிரிண்டர்ஸ். இதில் ஒன் திங் என்னென்னா, நான் வாங்கின உடனே யூ ஹேவ் டு அப்ளை ஃபார் வாரண்ட்டி. ஸோ அது ஒரு ஸ்கேன் மாதிரி இருக்கும். நம்ம ஸ்கேன் பண்ணால் இட் கோஸ் டு வாட்ஸ்அப் மெசேஜ். ஸோ அதில் நம்ம வாரண்ட்டி டேட் அப்டேட் பண்ணிக்கலாம். எனக்கு வாங்கின உடனே எனக்கு அது பிரிண்ட்டே ஆகலை. அதாவது நார்மலாக பிரிண்ட் ஆச்சு, ஃபோட்டோ எடுக்கிறது பிரிண்ட் ஆச்சு. பட் ஃபோன்லேருந்து ஏதாவது ஃபோட்டோ அனுப்பி நம்ம பிரிண்ட் பண்ணோன்னா அது ஆகலை. ஸோ அந்த வாட்ஸ்அப்லேயே ஐ ஆஸ்க்ட் எனக்கு இப்படி ஆகலைன்னு. தே வேர் லைக் ரிப்ளைங் வித்தின் 5-10 மினிட்ஸ். நானே அனுப்பிட்டு மறந்துட்டேன். பட் அவங்க ஃபாலோ அப் பண்ணிகிட்டே இருந்தாங்க, உங்களுக்கு வந்துருச்சான்னு. ஸோ த கஸ்டமர் சப்போர்ட் வாஸ் ஆக்சுவலி ரியலி குட் இன் திஸ் பிராண்ட். ஸோ டெஃபினெட்லி ரெக்கமெண்டட். அந்த ஃபைனல் கன்க்ளூஷன் இஸ் ஐ லவ் இட் அண்ட் நான் அதை யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு அது ஆக்சுவலி ரொம்ப பிடிச்சிருக்கு. பட் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா, இஃப் யூ ஆர் கோயிங் டு கெட் திஸ் பர்டிகுலர் கேமரா பிரிண்டர் அப்படின்னா, உங்களுக்கு நிஜமாவே இன்ஸ்டண்ட்டாக ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னா வாங்குங்க. இல்லைன்னா யூ கேன் கோ வித் த பிரிண்டர் ஆப்ஷன்ஸ். பட் இது வந்து ஆக்சுவலி இட்ஸ் எ ரியலி குட் கிஃப்ட் ஃபார் கிட்ஸ் பிகாஸ் இட் ஹேஸ் வீடியோ கேம்ஸ் அண்ட் இன்ஸ்டண்ட்டாக யூ கேன் டேக் ஃபோட்டோஸ் அண்ட் அந்த ரோல்ஸுமே உங்களுக்கு ரொம்ப சீப் தான். ஸோ இட் வுட் பி a very good gift for your kid and to your inner kid. Okay, so bye, see you in the next video.